இப்போ நம்ம தமிழ் சினிமா வட்டாரங்கள்ல நடந்திருக்கக்கூடிய டாப் 5 செய்திகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்டா நான் சொல்ல போறது என்ன அப்படின்னா, மும்பைல அப்படி ஜாலியா வாக்கிங் போன நம்ம சூர்யா மற்றும் ஜோதிகா இவங்களோட புகைப்படங்கள் வந்து இன்னைக்கு இணையத்துல நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்னொரு எளிமையா எப்படி அவர் நார்மலா அப்படி ஜாலியா ரோட்ல ஒரு வாக்கிங் போறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படம் யாரு எப்போ எடுத்ததுன்னு தெரியல. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சூர்யா அவர்களோட ரசிகர்களும் ஜோதிகா அவங்களோட ரசிகர்களும் நிறைய பேர் இந்த போட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த போட்டோஸ் தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ரெண்டாவதா சொல்ல போறது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷோவா தான் இப்போ வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து இருக்கு. அதாவது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து இன்னும் கொஞ்ச நாட்கள்ல முடிவடைய போகுது அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன்ல இப்போ என்ன அப்படின்னா, டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் அதாவது ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல மட்டும் பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். அதுவும் 60 நாட்களுக்கு மட்டுமே வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இருக்க போகுது. இதுல வந்து புது கண்டஸ்டன்ட் பழைய கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியேறிங்க. இதை கேட்ட பிக் பாஸ் ரசிகர்கள் நிறைய பேருக்கு இனிமே ஜாலியா இருக்க போறோம், இனிமே வந்து பிக் பாஸ் வந்து முடிய போறது இல்லை, இனிமே அப்புறம் பார்த்துட்டு ஜாலியா இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி இணையத்துல இந்த விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாரா அப்படின்றது எதிர்பார்ப்பு நிறைய பேர் கிட்ட கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மூணாவதா சொல்ல போறது என்ன அப்படின்னா, அதாவது நம்ம தனுஷ் அவர்கள் ரீசெண்ட் டைம்ல நடிச்ச ஒரு படம் தான் அந்தராகிரே. இந்த படம் வந்து நிறைய பேரால பார்க்கப்பட்ட ஒரு படமா இருந்துச்சு, நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு சூப்பரா இருக்குப்பா இந்த வருஷத்தோட எண்டில் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த படத்து மீது இப்போ ஒரு சர்ச்சை வந்து கிரியேட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது அந்த படத்துல ஒரு பர்டிகுலர் சீன்ல வந்து இந்து மதத்தை வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. அதனால இந்த காட்சியை வந்து நீங்க உடனடியா நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் ஆயிருக்கு. இந்த இஷ்யூஸ்க்கு படக்குழு சைடுல இருந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாலாவதா சொல்ல போறது என்ன அப்படின்னா, நம்ம தல அஜித் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ல ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸா கூட சேர்ந்து ஒரு டின்னர்ல கலந்துகிட்டு இருக்காரு. அந்த போட்டோஸ் இப்போ நிறைய தல ரசிகர்கள் எல்லார்கிட்டயும் கிடைச்சு அந்த போட்டோஸ் எல்லாருமே வந்து இணையத்துல செமையா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல வலிமை படம் வர இருக்க நிலையில நம்ம தல அஜித் அவர்களோட அன்சீன் போட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த போட்டோஸ் தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அஞ்சாவது சொல்ல போறது என்ன அப்படின்னா, அதாவது 83 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படம் நிறைய பேர் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுவும் கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். கபில் தேவ் அவரோட கதையை வந்து எடுத்த ஒரு படமா தான் வந்து இந்த 83 படம் இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு வாவ் எக்ஸலென்ட் மூவி, இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கு இந்த படம் அப்படின்ற மாதிரி பாராட்டி இந்த படத்தோட இயக்குனர் நடிகர்கள் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. இதை நிறைய பேர் இணையத்துல அப்படி ஷேர் பண்ணி நம்ம சூப்பர் ஸ்டாரும் இந்த படத்தை ரொம்ப புகழ்ந்திருக்காருப்பா, இந்த படம் உண்மையாவே நல்லா தான் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி பார்க்காதவங்களும் இந்த படத்தை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படின்னே சொல்லலாம். சரி ஓகேங்க, இதே மாதிரி நம்ம தமிழ் சினிமா வட்டாரம் நடக்கக்கூடிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.